ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மதியானம் லஞ்சுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா சூடான சாதம் வச்சுருக்கேன். எப்பவும் லஞ்ச் பாக்ஸுக்காக காலையிலே வடிச்சிடுவேன். இன்றைக்கி மதியானம் தான் வடித்தேன். ஊற்றி சாப்பிட்றதுக்கு தக்காளி சூப் வச்சுருக்கேன். காயெல்லாம் போடாமல் வெறும் தக்காளி மட்டும் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு சைடிஷு கத்திரிக்காய் வறுவல் வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி போட்டு செஞ்சுருக்கேன். தேங்காய் அதிகமாக சேர்க்காம சும்மா ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வெண்டைக்காய் பொரியல் வச்சுருக்கேன். அப்புறம் தயிர். சிம்பிள் லஞ்ச் பண்ண பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ள